ஒரு ஏரோப்ளேனோடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா F-22. இந்த F-22 அப்படின்றது அமெரிக்காவுடைய ஒரு மோஸ்ட் அட்வான்ஸ்ட், அதாவது வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் அட்வான்ஸ்ட் ஃபைட்டர் ஏரோப்ளேன் அப்படின்றது வந்து இந்த ஒரு பர்டிகுலர் F-22. அண்ட் இந்த F-22க்கு அடுத்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு பேர் F-35. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் ஃபைட்டர் ஏரோப்ளேன். அண்ட் இந்த ரெண்டு ஏரோப்ளேனுமே வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் அட்வான்ஸ்ட் ஃபைட்டர் ஏரோப்ளேன்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்தியா கிட்ட இப்படி ஒரு ஃபைட்டர் ஏரோப்ளேன் இது வரைக்கும் இல்லை. நம்மளுடைய மோஸ்ட் அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஏரோப்ளேனு நம்மளுடைய ரஃபேல் தாங்க. இங்கே நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கல்ல, இதுதான் ரஃபேல். இப்போ இந்த ரஃபேலை நீங்கள் அப்படியே F-22 கூட கம்பேர் பண்ணி பாருங்க. இந்த F-22 எவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்குது. இதோடைய அவுட்டர் ஸ்ட்ரக்சர்லேயே நீங்கள் பேசிக்காக பார்த்தீங்கன்னா இந்த F-22 வந்து எவ்வளோ ஒரு கிளீனாக இருக்குது. அண்ட் இந்த ரஃபேல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கேப்ஸ், ஹோல்ஸ் அதெல்லாம் இருக்குது. அண்ட் இந்த ஏரோப்ளேன்ஸோடைய மெயின் டிஃபரன்ஸ் என்ன தெரியுமா? இந்த ஏரோப்ளேன்ஸோடைய ஜென்ரேஷன்னா என்ன முகிலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே உங்களுக்கு ஜென்ரேஷன்னா என்ன அப்படின்றத நான் கம்ப்ளீட்டாக சொல்லி தருவேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் அப்படின்றது, இது வந்து ஒரு 5th ஜென்ரேஷன் F-22ன்றது ஒரு 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏரோப்ளேன். இந்த மாதிரி ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஏரோப்ளேன் இந்தியா 20 வருஷம் டிலேக்கு அப்புறம் ஃபைனலாக 15,000 கோடியை ஒதுக்கி HAL, அதாவது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் கிட்ட டெண்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் இந்த ஒரு 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை இந்தியாவுக்காக உருவாக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. விச் இஸ் கோயிங் டு பி கம்ப்ளீட்லி டிசைன்ட் இன் இந்தியா, developed in India and purely made in India for the Indian Air Force by Hindustan Aeronautics Limited. and இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாப்பி நியூஸ் ஃபார் ஆல் ஆஃப் அஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்படி ஒரு 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் வந்து வேர்ல்ட்ஸ் சூப்பர் பவர்ஸ் கிட்ட மட்டும்தான் இருக்கு. எந்தெந்த கண்ட்ரி கிட்டலாம் 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் இருக்கு? 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்னா என்ன? ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்னா பேசிக்கலி என்ன? இந்த ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை இந்தியா வந்து ரஃபேல் வாங்கின மாதிரி வேற கண்ட்ரிஸ் கிட்ட சொல்லி வாங்கியிருக்கலாமே, அந்த மாதிரி வாங்காம நம்மளே ஏன் ஓனா தயாரிக்கிறோம்? ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விக்கான பதில் இந்த வீடியோ முடியறதுக்குள்ள உங்களுக்கு கம்ப்ளீட்டா தெரிஞ்சிடும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இங்கே நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கல்ல, இதுதான் வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட். இதை நான் பெருசு பண்ணுறேன். இந்த ஒரு பர்டிகுலர் ஏரோப்ளேனுக்கு பேர் டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மக்கள் அண்ட் குட்ஸ், சரக்கு, இது ரெண்டையும் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு ஏரோப்ளேன். இதை வச்சு நம்மளால் சண்டைக்கு போகிறதோ இல்லை ஒரு இன்னொரு நாடு மேலே போய் ஒரு ஏவுகணை, அதாவது மிசைல் அட்டாக் பண்ணுறதோ, ஒரு கண்ட்ரி மேலே போய் பாம்பு பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளால் பண்ண முடியாது. ஸோ அதை பண்ணுறதுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஏரோப்ளேனை வந்து நம்ம தயாரித்தோம். அந்த ஏரோப்ளேனுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைட்டர் ஏரோப்ளேன். வேர்ல்டு வார் காலத்துல இருந்து இந்த ஃபைட்டர் ஏரோப்ளேன்ஸ் தான் ஒரு கண்ட்ரியோடைய வார்ல ஒரு டிசைடிங் ஃபேக்டராகவே இருந்திருக்கு. ஏன்னா நீங்கள் என்னதான் தரையில் சண்டை போட்டாலும் ஒரு ஏரோப்ளேன் மேலே இருந்து ஒரே ஒரு பாம்பு போட்டால் கீழே ஒரு 10,000 பேர் காலி ஆகிடுவாங்க. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு வெப்பனை எந்த கண்ட்ரி நிறைய வச்சுருக்கோ, எந்த கண்ட்ரி ரொம்ப அட்வான்ஸ்டாக வச்சுருக்கோ, எந்த கண்ட்ரி வந்து ரொம்ப ஒரு ஹைடெக் ஏரோப்ளேன்ஸ் வச்சுருக்காங்களோ, ஃபைட்டர் ஏரோப்ளேன்ஸ், அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லாக ஹிஸ்ட்ரியில் எப்பயுமே இருந்திருக்காங்க. அண்ட் அதுக்கான ஒரு பெஸ்ட் உதாரணம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய இந்த ஒரு பர்டிகுலர் ஃபைட்டர் ஏரோப்ளேன், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி F-22 இஸ் த வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் அட்வான்ஸ்ட் ஃபைட்டர் ஏரோப்ளேன். இது ஒரு 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏரோப்ளேன். அண்ட் F-22 அமெரிக்கா வேற எந்த ஒரு நாட்டுக்குமே விற்காதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதோட டெக்னாலஜி அவ்வளோ சுப்பீரியரான டெக்னாலஜி. வேற எந்த கண்ட்ரிக்காவது நீங்கள் விற்று அவங்க இதை வந்து பார்த்து காப்பி பண்ணி இன்னொரு ஏரோப்ளேன் அவங்க கண்ட்ரியில் தயாரிச்சிட்டாங்கன்னா ஒரு அமெரிக்காவுக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் ஆகிடும். ஸோ அமெரிக்கா இந்த F-22 நாட் ஃபார் சேல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏர்ஃபோர்ஸில் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்கன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு சுப்பீரியர் டெக்னாலஜின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை இந்தியா இப்போ இன்னொரு கண்ட்ரி கிட்ட இருந்து வாங்கலான்னு யோசிச்சா அந்த ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டோடைய விலை ரொம்ப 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 காஸ்ட்லின்னு தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ காஸ்ட்லியாக நம்ம வந்து ஒரு கண்ட்ரி கிட்ட இருந்து ஒரு ஏரோப்ளேனை வாங்குறதுக்கு இட் இஸ் பெட்டர் தட் இந்தியாவே ஒரு 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏரோப்ளேனை ரெடி பண்ணிடுறது. இது வரைக்கும் நம்ம 4.5 வரைக்கும் தான் ஏரோப்ளேன்ஸை இந்தியாவில் வச்சுருக்கோம். இந்தியாவுடைய 4.5 ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏரோப்ளேன் பேர்
ரஃபேல். அண்ட் நம்மளுடைய ஓன் மேட் இன் இந்தியா தேஜஸ் வந்து எந்த ஜென்ரேஷன் முகிலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு 4th ஜென்ரேஷன் ஏரோப்ளேன். இப்போ எப்படி கம்ப்யூட்டர்ஸ்க்குலாம் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கம்ப்யூட்டர்ஸ், செகண்ட் ஜென்ரேஷன் கம்ப்யூட்டர்ஸ், தேர்ட், ஃபோர்த், இப்போ 5th ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர்ஸ் வந்து இவால்வ் ஆகுதோ, அதாவது பரிணாம வளர்ச்சி அடையுதோ, அதே மாதிரி தான் ஏரோப்ளேன்ஸ் இந்த ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸும் வந்து ஜெனரேஷன் வைஸாக அப்படியே டெவலப் ஆகி வரும். ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஏரோப்ளேன் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கல்ல, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஃபைட்டர்ஸ், செகண்ட், தேர்ட், அப்புறம் இப்போ வந்து தேஜஸ்லாம் 4th ஜென்ரேஷன் ஃபைட்டர்ஸ். 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர்ஸ் வந்து F-22, அமெரிக்காவோட F-22, அமெரிக்காவோட F-35, சைனாவோட ஜெங்டு J-20. இங்கே நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இதுக்கு பேர் டிராகன் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெட் டிராகன் அப்படின்னு. இந்த ஒரு ஏரோப்ளேன் வந்து சைனாவோடைய 5th ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்ட். இங்கே நீங்கள் பார்க்குற Su-57, Su-57 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் வந்து ரஷ்யாவோடைய 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட். அண்ட் டர்க்கி, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, டர்க்கின்ற ஒரு கண்ட்ரி. அந்த டர்க்கி அப்படின்ற கண்ட்ரியும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் டெவலப் பண்ணி அவங்களோட ஏர்ஃபோர்ஸில் அந்த ஏரோப்ளேனை இன்னும் இன்டக்ட் பண்ணாமல் இருந்தாலும் அவங்களுடைய 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏரோப்ளேன்ஸ் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ட்ரையலில் இருக்குது இப்போதைக்கு. அதோட பேர் வந்து KAAN. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கல்ல, இதுதான் வந்து டர்க்கியோடைய 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏரோப்ளேன். ஸோ சைனா, அமெரிக்கா, ரஷ்யா, டர்க்கின்னு சொல்லிட்டு 4 கண்ட்ரி, பேசிக்கலி 3 கண்ட்ரி. டர்க்கி இப்போ டெவலப் பண்ணிட்டாங்கன்னா அவங்க 4வது கண்ட்ரி ஆயிடுவாங்க. ஸோ வேர்ல்டுலேயே மொத்தம் 4 கண்ட்ரிஸ் கிட்ட தான் இந்த ஒரு டெக்னாலஜியே இருக்குது. அவ்வளோ சுப்பீரியரான டெக்னாலஜியை இந்தியா ஓனா நாங்களே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேட் இன் இந்தியா 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏரோப்ளேனை தயாரிக்க போகிறாங்க. அண்ட் அந்த ஒரு ஃபைட்டர் ஏரோப்ளேனுடைய பேர் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா AMCA, அதாவது AMCA. AMCயோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்ட் மல்டி ரோல் காம்பேட் ஏர்கிராஃப்ட். காம்பேட் அப்படின்னா சண்டை ஏர்கிராஃப்ட். நம்ம ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து காம்பேட் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டெண்டர் வந்து HAL, ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் தான் வந்து இது ஒரு பர்டிகுலர் டீலை வாங்கியிருக்காங்க. அவங்க தான் இந்த ஏரோப்ளேனை கம்ப்ளீட்டாக டெவலப் பண்ணுவாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். சரி, இப்போ உங்கள் மனசுக்குள்ளேயே ஒரு பேசிக்காக ஒரு கேள்வி வந்திருக்கும். ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, 5th ஜென்ரேஷன்னா அதோடைய மோஸ்ட் அட்வான்ஸ்னு தெரிஞ்சிருச்சு. சரி, அது எதுக்குடா நமக்கு வேணும், வாட் இஸ் த நீடு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, என்ன நீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எதிரி நாடான சைனா இருக்கான் பாருங்க, அவன் வந்து J-20 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட். பேசிக்கலி J-20 வந்து இந்த F-22 இருக்குல்ல அமெரிக்கா, அந்த F-22 அமெரிக்காவோட யாருக்குமே விற்க மாட்டேன்னு சொன்னாங்க. அந்த F-22 உடைய பேப்பர்ஸ் எல்லாம் அப்படியே காப்பி பண்ணி அமெரிக்காவுக்குள்ள ஸ்பை வச்சு அந்த ஸ்பை மூலயமா அந்த டெக்னாலஜியை திருடி அறகுறையாக ஒரு காப்பி பண்ணி ஒரு ஏரோப்ளேனை தயாரித்து சைனா வந்து இப்போ ரெடி பண்ண ஒரு ஏரோப்ளேன் தான் ஜெங்டு J-20. இந்த J-20 சைனாவோட டெக்னாலஜின்னு மட்டும் நினச்சிக்காதீங்க, இது அமெரிக்காவுடைய திருடப்பட்ட ஒரு டெக்னாலஜி. ஸோ இப்படி சைனா வந்து திருடுறான்னு தெரிஞ்சுட்டு தான் அமெரிக்கன்ஸ் வந்து இந்த ஏரோப்ளேனை யாருக்கும் விற்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அமெரிக்காக்குள்ளேயே பூந்து திருடுறதுக்கூடிய சைனா இப்போ நாளைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் அமெரிக்கா வந்து இது வந்து ஜப்பானுக்கு விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜப்பான்னா அவ்வளோ பக்கத்து நாடு, இப்படிங்கிறத திருடிடுவான் டெக்னாலஜியை. ஸோ இந்த மாதிரி சைனா கையில் அந்த டெக்னாலஜி மாட்டிடக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அந்த ஏரோப்ளேனை விற்காமே வச்சிருந்தான். பட் அப்படி இருந்தும் சைனா அந்த டெக்னாலஜியை திருடி ஒரு ஏரோப்ளேனை தயாரிச்சிட்டாங்க. அண்ட் அந்த ஏரோப்ளேன் ஜெங்டு J-20. அண்ட் இந்த ஜெங்டு J-20 சைனா கிட்ட இன்னைக்கு டேட்டுக்கு நான் பேசிட்டு இருக்கும்போது 250 ஏரோப்ளேன்ஸுக்கு மேலே இருக்குங்க. 250 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸ் சைனா கிட்ட இன்னைக்கு இருக்கு. அது அறகுறையான காப்பியாக இருந்தாலும், அந்த ஏரோப்ளேன்ஸால நல்லா சண்டை போட முடியாமல் இருந்தாலும், அவங்க கிட்ட 250 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர்ஸ் இருக்கு. அண்ட் இந்தியா கிட்ட ஒன்று கூட இல்லை. நம்ம கிட்ட இருக்கிறது ரஃபேல் மட்டும்தான், 4.5 ஜென்ரேஷன். நாளைக்கு சைனா கூட இன்கேஸ் ஏதாவது ஒரு வார் வந்துச்சுன்னா, நேற்று வீடியோவில் நம்ம சைனா கூட 2025 2030 ஒரு வார் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அப்படி ஒரு வார் இன்கேஸ் வந்தால் ஃபைட்டர் ஏரோப்ளேன்ஸ் இல்லாமல் அந்த வார் சண்டை போட மாட்டாங்க. ஸோ அப்படி ஒரு சண்டை வரும்போது அவன்கிட்ட 5th ஜென்ரேஷன் இருக்கும், நம்மகிட்ட 4.5 ஜென்ரேஷன் தாங்க இருக்கும். ஸோ அப்படி நம்ம 4.5 ஜென்ரேஷன் ரஃபேலை வச்சு நம்ம சண்டை போட்டாலுமே நீங்கள் யோசிச்சு பாருங்க, சைனா கிட்ட இருக்க 250 ஏரோப்ளேன் எங்க, நம்ம கிட்ட இருக்க 36 ரஃபேல்ஸ் எங்க, 250 எங்க, 36 எங்க. ஸோ இந்த நம்பர்ஸே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சரி நம்மகிட்ட ரஃபேலே இருக்குது, பட் அப்படி பார்த்தாலும் நம்பர்ஸே நம்மள்கிட்ட கம்மியாக இருக்கு. வாரில் இன்கேஸ் நம்மளுடைய ரஃபேல்ஸ் வந்து கீழே கிராஷ் ஆகுது, அடி வாங்குது, அவனுடைய ஜெங்குடுவை நம்ம அடிக்கிறோம்னா அவன் ஓனாக தயாரிக்கிறான்.
அங்கே சண்டை போட போட 5-6 செங்கடு புதுசாக தயாரிச்சிருவான். பட் நம்ம அதுக்கப்புறம் தான் ஃப்ரான்ஸ் கிட்ட ஆர்டரை கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம நெகோஷியேட் பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ளைட்டை வாங்கி நம்ம சண்டை போடுறதுல வாரே முடிஞ்சு போயிடும். ஸோ நம்ம ஓனாக ஒரு 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏரோப்ளேனை இந்த நேரத்தில் தயாரிக்க வேண்டிய அவசியம் அண்ட் கட்டாயம் இதுதான் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படி ஒரு ஏரோப்ளேனை நம்ம தயாரிக்கிறதுனால நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸை நம்ம பலப்படுத்துகிறோம் பேசிக்கலி. இல்லைனா ரஃபேலையும் தேஜஸையும் வச்சுக்கிட்டு நம்ம சைனாவுடைய 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் கிட்ட சண்டை போட முடியாது. இப்போ நமக்கு இன்னொரு கேள்வி வரும், சைனா 250 ஃப்ளைட் வச்சுருக்கான், இந்தியாட்ட ஒன்று கூட இல்லை. சைனா இதை தயாரிக்கிறதுக்கு மினிமம் ஒரு 10-15 வருஷம் வந்து அவன் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பான். அந்த 10-15 வருஷம் இந்தியா என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? அவன் தயாரிக்க ஆரம்பிச்சான்னு தெரிஞ்சுடும், நம்மளும் செய்ய வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. எஸ், நம்ம வந்து தயாரித்தோம். நம்ம வந்து 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏரோப்ளேன் ரஷ்யா கூட சேர்ந்து தயாரித்தோம். அந்த பிளான் பேர் FGFA பிளான், 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட் பிளான் வித் ரஷ்யா. அந்த ஃபைட்டர் ஏரோப்ளேனை தயாரிக்கிறதுக்கு இந்தியா வந்து கிட்டத்தட்ட $8 பில்லியன் வந்து ரஷ்யாக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணாங்க. மில்லியன் இல்லைங்க, பில்லியன். $8 பில்லியன் ரஷ்யாக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ண இந்தியா இந்த பிளான்ல இருந்து கடைசியில் புல் அவுட் ஆயிட்டாங்க 2018. அதாவது இன்னிலிருந்து ஜஸ்ட் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஜஸ்ட் புல் அவுட் ஆயிட்டாங்க. எங்களுக்கு இந்த பிளான் இனிமேல் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு $8 பில்லியன் போட்டுட்டு இந்தியா வெளியே வந்துருச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யன்ஸ் வந்து இந்த டெக்னாலஜி நாங்கள் இந்தியாவுக்கு தரமாட்டோம், நம்ம 2 பேரும் சேர்ந்து ஃபைட்டர் ஏரோப்ளேன் தயாரிக்கலாம், நீ காசு கொடு, என்னோட என்ஜினியர்ஸ் தயாரிப்பாங்க, கடைசியில் ஏரோப்ளேன் வந்து கிரியேட் ஆனதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நீ கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரஷ்யா சொல்லிச்சே தவிர கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த டெக்னாலஜியை கொடுத்து நீங்கள் உங்கள் கண்ட்ரிலேயே அந்த ஏரோப்ளேனை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு பெர்மிஷன் நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லிட்டாங்க. ஸோ என்னடா $8 பில்லியன் நாங்கள் உள்ளே போட்டு கடைசியில் அந்த டெக்னாலஜி கூட எங்களுக்கு வரலன்னா இந்த பிளான் வேஸ்டான பிளான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா அந்த பிளானை விட்டு வெளியே வந்துட்டாங்க. ஸோ நம்மளுடைய 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராஃப்டோடைய பிளான் 2018 இப்படி தான் நின்று போச்சு. அண்ட் அப்படி நம்ம இந்தியா வெளியே வந்ததுனால நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 இயர்ஸ் டிலேல போயிட்டோம்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய ஃபைட்டர் ஏரோப்ளேனை ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடு இப்போ ரெடி பண்ண ஆரம்பித்தாலும் ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகிறதுக்கு இன்னையிலேருந்து ஒரு 10 வருஷமாவது ஆகுங்க. 2024 2034க்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகாது. ஏன்னா அது ஃபஸ்ட்டு டிசைன் பண்ணணும், அப்புறம் நீங்கள் அதை டெவலப் பண்ணணும், அதுக்கப்புறம் நீங்கள் சிமுலேட்டரில் ஃப்ளை பண்ணி பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் ஒரு ஏரோப்ளேனை நீங்கள் ஏரில் எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ அப்படி நீங்கள் எடுத்துகிட்டு போகிறதுல 10 வருஷம் ஆயிரும். அந்த 10 வருஷத்தில் சைனா வந்து எவ்வளோ ஏரோப்ளேன்ஸ் தயாரிப்பான்னு யோசிச்சுப்பாங்க. அவன்கிட்ட அது நம்ம ஃபஸ்ட்டு ஏரோப்ளேன் நம்ம தயாரித்து நம்ம கையில் 1 அப்படின்னு வரும்போது சைனா வந்து 500 கிட்டத்தட்ட 600 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் வச்சுருப்பான். அண்ட் அவன் 6th ஜென்ரேஷன் ஃபைட்டர் நோக்கி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருப்பான். ஸோ அது ரஷ்யா பிளான்லேருந்து நம்ம வெளியே வந்தது நம்மளை எவ்வளோ பின்னாடி தள்ளிடுச்சு பாருங்க. பட் ஸ்டில் இந்தியா வந்து இப்படி ஒரு ஏரோப்ளேனை ஓனாக தயாரித்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நம்மளால் ஃபாஸ்ட்டாக இந்த ப்ரோக்ராம் 6th ஜென்ரேஷன் 7th 8th நம்மளால் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு தான் வந்து ஓனாக இந்தியா தயாரிக்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம் நான் சொல்கிறேன். பட் லேட்டாக இருந்தாலும் நம்ம ஓனாக தயாரிக்கிறோங்கிறது ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே, இப்போ வந்து நம்ம கடைசி ஒரு செக்மெண்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏரோப்ளேன் அப்படின்னா அதில் என்னென்ன இருக்கணும்? ஏன்னா ஒரு ஏரோப்ளேனை பார்த்துட்டு ஓகே இது வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர்னு சொல்லிட முடியாது. அதில் சில பல விஷயங்கள் இருந்தால் தான் அது வந்து நம்மளால் 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏரோப்ளேன் சொல்ல முடியும். அதில் என்ன விஷயங்கள்லாம் இருந்தால் அது ஒரு 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏரோப்ளேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து ஸ்டெல்த் ஃபீச்சர் அதில் பயங்கர ஹையாக இருக்கணும். அதாவது ஒரு கண்ட்ரிக்குள்ளே போகிறீங்கன்னா அவங்களுடைய ரேடாரில் நீங்கள் மாட்டாமல் பறக்கணும். ஸோ அந்த ஒரு கேப்பபிலிட்டி உங்கள் ஃபைட்டரில் இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு ஸ்டெல்த் ஏரோப்ளேனாக இருந்துச்சுன்னா அது ஒரு 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏரோப்ளேன் அப்படின்னு சொல்லி கிளாசிஃபை ஆகும். செகண்ட் க்ரைட்டீரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் க்ரூஸ் ஸ்பீடு, அதாவது சூப்பர் சானிக் ஸ்பீடில் பறக்கக்கூடிய ஒரு எபிலிட்டி இருக்கணும். ஸ்லோவாக பறந்துட்டு இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து இன்கேஸ் எதிரி உங்களை வந்து ஸ்பாட் பண்ணிட்டான், உங்களை வந்து எனிமி வந்து பார்த்துட்டான் அப்படின்னா நீங்கள் டப்புன்னு அந்த கண்ட்ரி வந்து எஸ்கேப் ஆகிற அளவுக்கு உங்களுடைய ஸ்பீடு இருக்கும். ஸோ சூப்பர் சானிக் ஸ்பீடாக இருக்கக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி செகண்ட் க்ரைட்டீரியா. ஹை மனூவரபிலிட்டி, அதாவது உங்கள் ஏரோப்ளேன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி பறக்கக்கூடாது. டப்பு நீங்கள் திருப்பணும்னு நினச்சா உங்களால் திருப்ப முடியணும், உங்களால் மேலே போகணுன்னா மேலே போக முடியணும், கீழே போகணுன்னா கீழே போக முடியணும். ஸோ உங்களோட ஏரோப்ளேனோடைய அந்த டான்சிங் எபிலிட்டின்னு சொல்லுவாங்க, காற்றுல வந்து டான்ஸ் ஆடுற கெப்பாசிட்டி, அது வந்து பயங்கர ஹையாக இருந்தாகணும். ஸோ இது வந்து தேர்ட் க்ரைட்டீரியா ஃபார் 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏரோ. அண்ட் ஃபைனலாக உங்களோட ஏரோப்ளேன் கிட்ட மல்டி ரோல் கேப்பபிலிட்டி இருக்கணும். அதாவது உங்கள் ஏரோப்ளேனால் இன்னொரு ஏரோப்ளேன் கூட சண்டை போட முடியணும், கீழே ஒரு பாம்பிங் பண்ணணுன்னா போய் பாம்பிங் போட முடியணும், ஒரு ஷிப் அட்டாக் பண்ணணுன்னா ஷிப் மிசைலை வச்சு அட்டாக் பண்ண முடியணும்,
ஒரு டேங்கை டிஸ்ட்ராய் பண்ணணும்னா ஒரு டேங்கை டிஸ்ட்ராய் பண்ண முடியணும். ஸோ ஒரே ஒரு ரோல் மட்டும் இல்லாமல் மல்டி ரோல் கெப்பாசிட்டி இருந்தால் அது வந்து ஒரு 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து சேர்த்து டெவலப் பண்ணணும் அப்படின்னா ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெடுக்கு ஒரு மிகப்பெரிய வேலையை தான் இந்தியன் கவர்மெண்ட் இப்போ கொடுத்துருக்காங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி அந்த ஏரோப்ளேனோட டிசைன் அண்ட் டெவலப்மெண்ட்டை நம்ம பண்ணுவோம். அதோட என்ஜின் வந்து இந்தியா கிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸ் கூட கொலாபரேஷன் பண்ணி ஃப்ரான்ஸும் இந்தியாவும் சேர்ந்து தயாரிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது எவ்வளோ தூரம் அது வந்து இப்போ ஆக போகுதுன்னு தெரியல. ஏன்னா நேற்று தான் வந்து இந்த அப்ரூவலே வந்திருக்கு. ஸோ அந்த இன்ஜினுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத வந்து நம்ம சேனல்லேயே நியூஸ் வந்துட்டதுக்கப்புறம் நான் கவர் பண்ணுவேன். ஸோ அதை பார்க்கறதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு இந்த 5th ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஏரோப்ளேன்னா என்ன, ஃபைட்டர் ஏரோப்ளேன்னா என்ன, எதுக்காக நம்ம தயாரிக்கணும், எந்தெந்த கண்ட்ரீஸ் கிட்ட இதெல்லாம் இருக்குன்றது டோட்டலாக நம்ம பார்த்தோம். நாளைக்கு இதே மாதிரி ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறேன். ஸோ அது வரைக்கும் கீப் லேர்னிங், டேக் கேர், பாய்.